சூரியன் கோயில். இது பித்ரு தோஷத்துக்கான ஸ்தலமா இருக்கு. இங்க தரிசிட்டு வந்தா பித்ரு தோஷங்கள் அனைத்தும் போகும். இது சென்னைக்கு மிக அருகிலேயே ஞாயிறு என்ற இடத்துல ஞாயிறுக்குண்டான கோயில் இது. ஞாயிறு என்றால் சூரிய பகவானை குறிக்கும். கும்பகோணத்தில் போயிட்டு சூரிய பகவானை தரிசிட்டு வர்றவங்க சென்னைக்கு மிக அருகிலேயே இருக்கு இந்த ஞாயிறு கோயில். இங்கே நீங்கள் தரிசிட்டு வர்றது பெரிய அற்புதங்களை நிறைவேற்றும். இது ஸ்தல விருட்சம் நாகலிங்க மரம். நாகலிங்க மரத்துக்கு நிறைய அற்புத குணங்கள் இருக்குது. சிவனை போலவே இருக்கும் அந்த பூ. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவோடு மரத்தை நீங்கள் பார்க்கலாம். திருவோடு அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவாங்க. அக்ஷய பாத்திரம் ரொம்ப சிவனடியார்கள் கையில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அரிய வகை திருவோடு. இந்த திருவோடு பார்த்தீங்கன்னா பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. வயிற்று உபாதைகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் குணப்படுத்தும். இதில் திருநீரிட்டு தினமும் அணிந்து வந்தால் ரொம்ப நல்லது. இந்த மரத்தை நான் பார்த்தேன். நீங்கள் ஞாயிறு கோயிலுக்கு போனீங்கன்னா அவசியம் பாருங்கள். எனக்கு நீங்கள் ஆதரவு ரொம்ப தாங்க. தவறாமல் வீடியோவை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நமச்சிவாயா என்று கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா வல்ல சிவனுடைய அனுகிரகம் கிடைக்க வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப்